வெல்கம் டு ஜேடியா சேனல். என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லேசரை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான செக்யூரிட்டி அலாரம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து செக்யூரிட்டி அலாரம் வந்து மேலே வந்து செட் பண்ணிட்டோம். லேசர் வந்து கீழே வந்து இருக்குது. இதிலேருந்து ஜிக்ஸாக்காக வந்து நம்மளுக்கு வந்து போகுது. இதில் எங்கே பிரேக் ஆனாலும் ஃபஸ்ட்டு வந்து லேசர் பிரேக் ஆனாலும் நம்மளுக்கு வந்து அலாரம் அடிக்கும். இது பிரேக் ஆனாலும் அலாரம் அடிக்கும். அதுக்கடுத்து இது வந்து பிரேக் ஆனாலும் அலாரம் அடிக்கும். எது வந்து பிரேக் ஆச்சுனாலும் நம்மளுக்கு வந்து அலாரம் அடிக்கும். ஸோ வீட்டை உடச்சிட்டு இப்படி வந்து போகவே முடியாது, பயங்கரமாக வந்து அலாரம் அடித்து வந்து நம்மளை வந்து காட்டி தந்துடும். இது ரொம்ப வீடை செக்யூராக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், BC547 டிரான்சிஸ்டர் வந்து தேவைப்படும். இது வந்து 5 ரூபா இல்லைனா 10 ரூபா வந்து சொல்லுவாங்க. எலக்ட்ரானிக் ஷாப்பில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது முக்கியமாக தேவை. இது ஒன்று வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு சென்சார் வந்து தேவைப்படும். அது LDR சென்சார். இது வந்து 10 ரூபா வந்து சொல்லுவாங்க. இது லேசர் வந்து மேலே வந்து படுற மாதிரி வந்து செட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக இது வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு பஸ்ஸர் வந்து தேவைப்படும். இது வந்து 10 ரூபாய்க்கு வந்து வாங்கின பஸ்ஸர். இதுவே நல்லா சவுண்டாக தான் கேட்கும். நீங்கள் வந்து ஒரு 30 ரூபா அந்த மாதிரி பஸ்ஸர் கூட இதில் வந்து யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து 1K ரெசிஸ்டர் வந்து ஒன்று தேவைப்படும். 1K ஓம்க்கு மேலே உள்ள ரெசிஸ்டர் வந்து எதுனாலும் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஒன்று முக்கியமாக தேவை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக ஒரு சுவிட்ச் கனெக்ஷன் வந்து தேவை. அதுக்கடுத்து நம்ம 9 வோல்ட் பேட்டரி தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் 9 வோல்ட் பேட்டரி ப்ளஸ் வந்து கனெக்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து லேசரை வச்சு தான் இதை வந்து செய்ய போகிறோம். ஸோ அதனால் லேசர் ஒன்று தேவைப்படும். 45 ரூபா 50 ரூபா லேசர் கூட வாங்கிக்கோங்க. என்கிட்ட வந்து பவர்ஃபுல் லேசர் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பவர்ஃபுல் லேசரை தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கடுத்து ரிஃப்ளெக்ஷன் வந்து பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து நான் நார்மலாக முகம் பார்க்குற கண்ணாடியை வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கடைசி வந்து கட் பண்ணிக்கலாம். இதுதான் ரிஃப்ளெக்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து அந்த டிரான்சிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வந்து சால்ட்ரிங் அயனை யூஸ் பண்ணி வந்து பண்ணுவோம். அந்த 3 இது இருக்குல்ல, அதை நல்லா வந்து வெளியே வந்து இழுத்து விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து லெட்டர்ஸ் இருக்கிற சைடு வந்து உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே. நான் சால்ட்ரிங் வந்து அந்த மாதிரி வந்து மேலாப்பில் லைட்டாக வந்து கொடுத்துட்டு அப்படியே சால்ட்ரிங் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெசிஸ்டர் வந்து ஒன்று கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பின்லையும் நடு பின்லையும் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துருங்க. இதை வந்து பார்த்து வந்து கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இழுத்து விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான கனெக்ஷன் தான், ஈஸியாக வந்து பண்ணிடலாம். நடுவுலையும் இந்த மாதிரி வந்து சேர்த்தாப்பில் வச்சு கனெக்ஷன் கொடுத்துருங்க. அடுத்து LDR இருக்குது பார்த்தீங்களா, LDRை வந்து ஒன்றை வந்து நடுவில் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பஸ்ஸரில் வந்து கனெக்ட் பண்ணணும். ஒன்று இந்த மாதிரி நடுவில் வந்து சேர்த்தாப்பில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் கனெக்ஷன் வந்து இருக்கணும். LDR வந்து இந்த மாதிரி நடுவில் ஒன்று கனெக்ஷன் இருக்கணும். ஒன்று வந்து இங்கிட்ட வெளியே நீட்டி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பஸ்ஸரை வந்து கனெக்ட் பண்ணணும். பஸ்ஸர் வந்து பார்த்திங்கன்னா லென்த்தாக வந்து கொஞ்சம் வயரை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்காக வந்து வயர் கனெக்ஷன் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து வச்சுக்கிறேன். ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்து வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கோங்க. மைனஸ்க்கு வந்து நான் மஞ்சள் கலர் வயரையும் ரெட்டை வந்து ப்ளஸ்ஸாகவும் வந்து வச்சு கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டேன். இதை வந்து ஒன்றை வந்து டிரான்சிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து லாஸ்ட்டு பின்னில் வந்து ப்ளஸ் வயரை வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. மைனஸை வந்து இதோட LDRோட சேர்த்து வந்து முடிச்சு வந்து நான் இந்த மாதிரி வந்து சேர்த்தா கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். இவ்வளோ தான், சிம்பிளான கனெக்ஷனாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து நம்ம பேட்டரியை வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். அது எப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. பேட்டரி வந்து நம்ம வந்து சுவிட்ச் கனெக்ஷனும் சேர்த்தாப்பில் கொடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து மைனஸ் வயரை வந்து LDR சென்சாரை வந்து சேர்த்தாப்பில் அந்த 3வது பின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே வந்து கனெக்ஷன் கொடுத்துருப்போம்ல, அங்கே வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கோங்க. அதாவது நம்ம வந்து பஸ்ஸருக்கு வந்து மைனஸ் இருக்குல்ல, அங்கே வந்து கனெக்ஷன் கொடுத்துடணும். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து ப்ளஸ் வயரை வந்து சுவிட்சோட கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. சின்ன சவுண்டு வந்து கேட்கும். ஸோ அந்த சவுண்டு கேட்கக்கூடாதுன்னா ப்ளஸ்ஸோட வயரோட சுவிட்சை வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கோங்க. நான் கிரவுண்டோட வந்து சுவிட்ச் கனெக்ஷன் கொடுத்து பார்த்தேன், லைட்டாக வந்து மைனூட்டாக சவுண்டு கேட்டுச்சு. ஸோ அதனால தான். சரி, ஓகே. இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு பின்னோட சேர்த்தாப்பில் கனெக்ஷன் வந்து கொடுத்துருங்க, அந்த ப்ளஸ் வயரை. அவ்வளோதான். மைனஸ் வந்து பேட்டரியோட மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா LDR அந்த அங்கே வந்து போகணும். அவ்வளோதான், சிம்பிளான கனெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி வந்து கரெக்டாக வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. LDR வந்து இந்த மாதிரி மேலோட்டமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பஸ்ஸர் வந்து கீழ் நோக்கி ஏதாவது நம்ம அந்த இதில் வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பேட்டரி கனெக்ஷன் வந்து கொடுத்துட்றேன். இப்போ வந்து ஆன் பண்ண உடனே சவுண்டு பயங்கரமாக கேட்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் சவுண்டு எப்படி கேட்குதுன்னு. அடுத்து லேசரை வச்சு நம்ம அதுக்கு மேலே வந்து LDR மேலே அடிச்சிங்கன்னா பாருங்கள், சவுண்டு வந்து கரெக்டாக நின்றோம். எடுத்தோம் அப்படின்னா சவுண்டு வந்து கேட்கும். ஸோ இந்த மாதிரி தான் மாறி மாறி வைக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக வந்து வரும். சவுண்டு வந்து மாறி மாறி வந்து நம்மளுக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து ஸ்டாப் ஆயிரும். எடுத்தோம் அப்படின்னா சவுண்டு கேட்கும். ஸோ இதை வச்சே நம்ம வந்து ஈஸியாக வந்து அலாரம் வந்து பண்ணிடலாம். இது வந்து அந்த LDR மேலே இருக்கும் போல் நம்மளுக்கு வந்து சவுண்டு வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுக்கடுத்து இதை எடுக்கும் போல் வந்து இன்னொருக்கு வந்து பஸ்ஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா போகும், சவுண்டு கேட்கும். சரி, ஓகே. இதை வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக ஒரு பாக்ஸில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அதுக்கடுத்து நம்ம பேட்டரி எல்லாத்தையும் வந்து வரிசையாக வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். நீங்கள் வந்து பஸ்ஸருக்கு ஒரு ரவுண்டு வந்து கீழே வந்து ஹோல் போட்டுருங்க. சுவிட்சுக்கு மேலே ஒரு ஹோல் வந்து போட்டுருங்க. அதுக்கடுத்து எல்டிஆருக்கு சைட் ஆப்பில் ஒரு ஹோல் வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து வச்சா தான் கரெக்டாக இருக்கும். பஸ்ஸரை வந்து வெளியே வந்து கனெக்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் சவுண்டு வந்து வெளியே கேட்கும். நான் சுவிட்சை வந்து மேலே வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துறேன் இந்த மாதிரி. அடுத்து வந்து எல்டிஆர் சென்சார் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சைட் ஆப்பில் வந்து வச்சு வெளியே வந்து நோக்கி வந்து இருக்கிற மாதிரி வந்து வச்சுருங்க. வெளியே வந்து அது கரெக்டாக வந்து இருக்கணும். அவ்வளோதான். நம்ம அந்த இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா கனெக்ஷன் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே வந்து அந்த சென்சார் அந்த இது வந்து நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு டபுள் சைடு டேப் அங்கே வந்து ஒட்டிடுறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் வச்சுருங்க. கடைசியாகவும் ஒருக்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஏன்னா கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாருங்கள், ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சவுண்ட் வந்து கேட்கும். கரெக்டாக நம்ம லேசர் வந்து வைக்கும் போல் சவுண்ட் வந்து நின்றோம். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கிற மட்டும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகுது. இனிமேல் வந்து செக்யூரிட்டி அலாரம் வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ரிஃப்ளெக்ஷனுக்கு கண்ணாடியை வந்து வெட்டணும். கண்ணாடி வெட்டுறது நான் வந்து அந்த கண்ணாடியை வந்து வெட்டுற கத்தி வந்து இருந்துச்சு. ஸோ அதை வச்சு வந்து வெட்டிக்கிறேன். நீங்கள் வந்து கடைகளில் கூட வந்து வெட்டி வாங்கிக்கோங்க. சின்ன சின்ன பீஸ் தான் தேவை. உடஞ்ச பீஸை வந்து வெட்டி வாங்கிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உடஞ்ச பீஸ் வந்து அது இருந்துச்சு அப்படின்னா கை காலில் கிழிச்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து ஒரு 4 பீஸ் இருக்கிற மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. இதை தான் வச்சு நம்ம ரிஃப்ளெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். சரி, ஓகே. இதை வந்து ஒரு அட்டைப்பெட்டியில் வந்து ஒட்டிடுங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம ஆங்கிள் வந்து செட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் அட்டைப்பெட்டியில் வச்சு ஒட்டிட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து ஆங்கிள் வந்து கரெக்டாக செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டாக வந்து ஆங்கிள் செட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் கார்ட்போர்டில் வந்து ஒட்டிக்கோங்க அந்த மாதிரி. இதே மாதிரி வந்து நான் ஒட்டி வந்து ஒரு 4 கிட்ட வந்து நான் அந்த மாதிரி ஒட்டி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைங்கிற அளவு வந்து வச்சுக்கலாம். எங்கெங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் வந்து பண்ணணுமோ வந்து வச்சுக்கலாம். சரி, ஓகே. இதை வந்து செட் பண்ண போகிறேன். செட் பண்ணுறது வந்து கொஞ்சம் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு லேசரை வந்து வச்சுக்கோங்க. லேசரை அடித்து பாருங்கள். அடித்து பார்த்து அது எங்கே ரிஃப்ளெக்ஷன் வந்து ஆகுதுன்னு பாருங்கள். அதை வந்து அந்த இடத்த நோட் பண்ணி அங்கே வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடியை வந்து செட் பண்ணணும். ஆங்கிள் செட் பண்ணுறது கொஞ்சம் வந்து கண்ணாடி வந்து மேல் நோக்கி, அதாவது லைட்டாக வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணணும். ரொம்ப மேல் நோக்கி வச்சோம்னா மேலே போயிடும். லைட்டாக மேல் நோக்கி வச்சு வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடட் டேப் வந்து ஒட்டிடுங்க. ஒட்டி வச்சு வந்து ஆங்கிள் வந்து செட் பண்ணி வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டிடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே அடிக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி வந்து செட் பண்ணிடுறேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம். இது கனெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து லேசர் லைட்டை நான் வந்து போட்டு விட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ ஜஸ்ட் வந்து போட்டு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது எங்கே வரைக்கும் ரிஃப்ளெக்ஷன் ஆகுதுன்னு நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. அதை செட் பண்ணணும் நீங்கள் கரெக்டாக. இப்போ இங்கே வந்து அடிக்குது, அடுத்து இங்கே வந்து வருது, அதுக்கடுத்து இங்கேருந்து அங்கே லேசருக்கு வந்து போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். எல்டிஆருக்கு கரெக்டாக எல்டிஆரில் வந்து அடிக்கிற மாதிரி வந்து வைக்கணும். இப்போ வந்து ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிவிட்டு எங்கே வந்து வச்சா அது வந்து வராதோ அங்கே வந்து செட் பண்ணணும். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷன் வந்து எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். 1 2 3வது தான் அங்கே வந்து போகுது. ஏதாவது ஒன்று பிரேக் ஆனாலும் நம்மளுக்கு வந்து அலாரம் அடிச்சிருங்க. இங்கே பிரேக் ஆனாலும் அலாரம் அடிக்குது, இங்கே பிரேக் ஆனாலும் அலாரம் அடிக்குது, அதுக்கடுத்து இங்கனக்குள்ளே வந்து பிரேக் ஆனாலும் அலாரம் அடிக்கும். அதாவது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்காக வந்து போகுது. ஸோ அதனால் வந்து ஏதாவது ஒன்று பிரேக் ஆனாலும் நம்மளுக்கு வந்து அங்கே வந்து அலாரம் அடிக்க தான் செய்யும். யாருமே உள்ளக்க கதவை உடச்சிட்டு இந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து போக முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து சவுண்டு வந்து கொடுத்துரும். அதுக்கடுத்து தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதை ஆஃப் பண்ணால் பாருங்கள், இப்போ எல்லாமே கட் ஆகிடுச்சு. சவுண்டு எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். சரி, ஓகே. இப்போ எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்துருப்பீங்க எப்படி வந்து ஜிக்ஸாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. யார் வந்து உடைக்க எதாவது ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இது பண்ணலாம். அதுபோக வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்து நீங்கள் எப்படினாலும் கொடுக்கலாம். ஏன்னா கண்ணாடியில் பட்டு ரிஃப்ளெக்ஷன் வந்து அடிச்சு கடைசி வந்து பாயிண்ட்டை வந்து இங்கே செட் பண்ணுறதுல தான் இருக்குது. நான் வீட்டில் வந்து ஒரு 3 தான் செட் பண்ண போலே இங்கேருந்து இங்கே வந்து வைக்கும் போல இது வந்து தடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி மாற்றி வந்து செட் பண்ணேன். இந்த ஜிக்ஸாக்காக உள்ளது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது முக்கியமான பொருளை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து வைக்கலாம். அதுபோக வீட்டை சுற்றியுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து செட் பண்ணலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் செக்யூராக இருக்கும் வீடு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.